வாழைவாழம்பழம் கொள்ளு இட்லி பொடி செய்ய போகிறேன். கொள்ளு 1 கப்பு, கால் கப்பு துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் பெருங்காயம், 15 மிளகாய், கருவேப்பிலை, தேவைக்கு உப்பு. இப்போ வானல் வச்சு கொள்ளை வறுக்க போகிறோம். எண்ணெய்லாம் போட வேண்டாம். கொள்ளு வதங்கிடுச்சு. கொள்ளு வெடிக்க ஆரம்பிக்கும், அப்போதாங்க வறுத்துருச்சுன்னு தெரியும். கொள்ளு வரப்பட்டுருச்சு. தட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். துவரம்பருப்பு அதையும் அதுமாரி வறுத்துக்கணும். அப்புறம் மிளகு, ஜீரகம், பெருங்காயம் அதை போட்டு இந்த பாருங்க வரப்பட்டுருச்சு. இது இதில் மாற்றிக்கிங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு, 1/2 ஸ்பூன் போட்டால் போதுங்க இந்த மிளகாய். மிளகா வதங்கிட்டு கருவேப்பிலையும் வதங்கிடுச்சுங்க. எடுத்து அதில் கொட்டிட்டு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதான். கொள்ளு இட்லி பொடி ரெடி. நீங்கள் சாப்பிட்டு பாட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள்.